Hi friends, welcome to my channel. So இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா டெய்லியுமே நம்ம ஹோம்ல யூஸ் பண்றக்கூடிய ஒரு தேவையான ஒரு ப்ராடக்ட் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ பாத்தீங்கன்னா மிக்சர் கிரைண்டர் தான் பார்க்க போறோம். ஒரு பெஸ்டான ஒரு 5 பார்க்க போறோம். உங்க பட்ஜெட் ஒரு 4000 ரூபாய்க்குள்ள இருந்ததுன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் பெஸ்டான 5 கிரைண்டரை பார்க்க முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கிரைண்டர் வாங்க முன்னாடி நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பார்க்கணும், எப்படி பெஸ்ட்டாக வாங்கலான்ட்டு அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஒரு கிரைண்டர் வாங்கும்பொழுது ஃபஸ்ட்டாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா அதோட வாட்ஸ். நீங்கள் ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு கிரைண்டர் வாங்க போகிறீங்கன்னா அதோட வாட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 750 வாட்ஸ் இருந்தால் போதும். நீங்கள் ஒரு ஹோட்டல் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்களா, உங்கள் ஹோட்டலுக்கு கண்டிப்பாக ஒரு 850 வாட்ஸ் தேவைப்படும். ஏன்னா நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதனால் ஒரு 850 வாட்ஸ் கண்டிப்பாகவே தேவைப்படும். அப்புறமா அதோட பாடி பார்க்கணும். ஏபிஎஸ் மெட்டல் உள்ள ஒரு பிளாஸ்டிக் இருக்குதான்னு பார்க்கணும். அப்புறமா ஸ்டீலும் கொடுத்துருக்கான்னு பார்க்கணும். அந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிளேடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு அந்த பிளேடு தான் எல்லாமே அரைக்க போகுது. ஸோ அப்படிங்கும்போது கண்டிப்பாகவே நமக்கு பிளேடு தான் ரொம்ப முக்கியம். அதை ரொம்பவே குவாலிட்டியாக பார்க்கணும். இதுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 ஜாராவது கொடுத்துருக்கான்னு பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக நம்ம ஒரு சட்னி அந்த மாதிரி வீட்டில் காலையிலே ஒரு சிம்பிளாக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 0.5 லிட்டர் அதுக்குள்ளே ஒரு ஜார் தருவாங்க. அப்புறமா ஒரு கூடின ஜார் தருவாங்க எக்ஸ்ட்ரா ஒரு 1 லிட்டரு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கும். ஸோ அந்த மாதிரி 2 ஜார் கண்டிப்பாக கொடுத்துருக்கான்னு பாருங்கள். உங்கள் பட்ஜெட் அதிகமாக இருந்ததுன்னா 3 ஜார் கூட இப்போ கூட எல்லா கம்பெனிலையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான் கம்பெனி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே ஒரு பெஸ்ட்டான கம்பெனியாக நம்ம எப்பவுமே வாங்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பிலிப்ஸ் கம்பெனி அல்லது பிரீத்தி, ஸோ பஜாஜ், இந்த 3 கம்பெனியும் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு அந்த 5 டாப் 5லையுமே இந்த 3 கம்பெனி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்புறமா எப்போ ஒரு 1 இயர் வாரண்டியாவது அட்லீஸ்ட்டாக ஒரு பொருள் வாங்கினா இருக்கணும். ஸோ அதுவும் இதில் பார்த்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அந்த பெஸ்ட்டான 5 மிக்சர் கிரைண்டரை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5th பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 5th பிளேஸில் பார்த்தீங்கன்னா அமேசான் பேசிக்ஸ் ப்ரீமியம் 750 வாட் மிக்சர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2369 ரூபா. நம்பர் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 3. டைப்ஸ் ஆஃப் ஜார் பார்த்தீங்கன்னா 400 ml சுட்னி ஜார், 1 லிட்டர் ட்ரை ஆர் வெட்டிங் கிரைண்டிங் ஜார், 1.25 லிட்டர்ஸ் லிக்விடிங் ஜார், பவர் கன்சம்ஷன் 750 வாட்ஸ், மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், வெயிட் பார்த்தீங்கன்னா 4.57 கேஜ், வாரண்டி பார்த்தீங்கன்னா 1 இயர். 4th பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 4th பிளேஸில் பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் பவர் ப்ரோ 500 வாட் மிக்சர் கிரைண்டர் வித் 3 ஜார்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1549 ரூபா. நம்பர் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 3. டைப்ஸ் ஆஃப் ஜார் பார்த்தீங்கன்னா 500 ml சுட்னை ஜார், 800 ml ட்ரை ஆர் வெட்டிங் கிரைண்டர் ஜார், 1.25 லிட்டர்ஸ் லிக்விடிங் ஜார், பவர் கன்சம்ஷன் 500 வாட்ஸ் இருக்குது. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், வெயிட் பார்த்தீங்கன்னா 2.74 கேஜி, 1 இயர் கம்பரேஷன் வாரண்டி வித் 6 மந்த் அடிஷ்னல் வாரண்டி அவைலபிளாக இருக்குது. 3rd பிளேஸில் இருக்க மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 3rd பிளேஸில் பார்த்தீங்கன்னா பஜாஜ் GX1 மிக்சர் கிரைண்டர் 500 வால்ட் 3 ஜார்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2049 ரூபா. நம்பர் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 3. டைப்ஸ் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ml சுட்னே ஜார், 800 ml ட்ரை ஆர் வெட் கிரைண்டிங் ஜார், 1.25 லிட்டர்ஸ் லிக்விடிங் ஜார், பவர் கன்சம்ஷன் 500 வாட்ஸ், மெட்டீரியல் ABS, வெயிட் 2.8 கேஜி இருக்குது, 1 இயர் கம்ப்ரஷன் வாரண்டி ஆன் த ப்ராடக்ட். 2nd பிளேஸில் இருக்க மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 2nd பிளேஸில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஜெட் எலைட் மிக்சர் கிரைண்டர் 750 வாட் 4 ஜார்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3339 ரூபா. நம்பர் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 4. பவர் கன்சம்ஷன் 750 வாட்ஸ், மெட்டீரியல் ABS பிளாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 4.1 கேஜி இருக்குது, 2 இயர்ஸ் ஆஃப் கம்பரேஷன் வாரண்டி ஆன் த ப்ராடக்ட். 1st பிளேஸில் இருக்கிற மிக்சர் கிரைண்டரை இப்போ பார்க்கலாம். 1st பிளேஸில் பார்த்தீங்கன்னா பிலிப்ஸ் கைச்சல் மிக்சர் கிரைண்டர் 750 வால்ட் 3 ஜார்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3499 ரூபா. நம்பர் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 3. டைப்ஸ் ஆஃப் ஜார்ஸ் பார்த்தீங்கன்னா 300 ml சட்னி ஜார், 1 லிட்டர் மல்டிபர்பஸ் ஜார் அண்ட் 1.5 லிட்டர் வெட் ஜார், பவர் கன்சம்ஷன் 750 வாட்ஸ், மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக், வெயிட் பார்த்தீங்கன்னா 3 கேஜ், வாரண்டி பார்த்தீங்கன்னா 2 இயர் வாரண்டி ஆன் த ப்ராடக்ட், 5 இயர் வாரண்டி ஆன் த மோட்டார். இப்போ அந்த பெஸ்ட்டான 5 மிக்சர் கிரைண்டர் பார்த்துருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மிக்சர் கிரைண்டர் இருந்ததுன்னா நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசானில் ஈஸியாகவே வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ செக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மிக்சர் கிரைண்டரை வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரியான எலக்ட்ரானிக் கேட்ஸோட டாப் 5ல இருக்கிறத பார்க்கணுன்னா
நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். ஸோ ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.